பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா. எஸ், அதாவது இந்த 2 ஸ்லோகத்துல வந்து நாம தெரிஞ்சுக்க போற செயலுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறது எல்லாமே நாம இங்க ஒருத்தர் வந்து ஒரு கர்மத்தை செய்வதற்கான காரணங்கள் என்னென்ன இருக்கு, 5 விதமான காரணங்கள் எது அப்படிங்கறத பத்தி நாம இங்க தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ ஃபர்ஸ்ட் 13வது ஸ்லோகம் வந்து என்ன சொல்கின்றார் பகவான்? செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி, வேத அந்தம் இல்லையா? சோ வேதாந்தத்தை வந்து நம்ம வந்து யார் ஏற்றினது? நம்ம வேதவியாசர். சோ அந்த வேதாந்தத்தின் படி பாத்தீங்கன்னாக்கா 5 காரணங்கள் உள்ளன. சோ 5 ரீசன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அவற்றை தற்போது என்னிடம் இருந்து அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு 13th ஸ்லோகத்துல வந்து அதுதான் பம்சைதானாதி மகாபாஹோ காரணாகி நிபோதமே சாங்கேய கிருதாந்தே புரோக்ஞானி சித்தையே சர்வ கர்மானாம். அனைத்து கர்மங்களுமே, சர்வா என்றால் அனைத்து இல்லையா, எல்லா கர்மங்களுமே செய்வதற்கு வந்து 5 காரணங்கள் இருக்கின்றது என்பதை அவற்றை என்னிடம் இருந்து அறிந்து கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். சோ அது என்னென்ன 5 காரணங்கள் என்றால் வந்து ஃபர்ஸ்ட் செயலுக்கான இடம். ஒரு செயல் செய்வதற்கு நமக்கு ஒரு ஸ்தலம் கண்டிப்பாக தேவை இல்லையா? சோ இந்த ஆத்மா வந்து செயல் புரிவதற்கு களமாக எதை கொண்டுள்ளது? இந்த உடலை கொண்டுள்ளது இல்லையா? அதுதான் வந்து கஷேத்திரம் என்பது. செய்பவன் யார்? ஆக்சுவலி இந்த ஆத்மா வந்து எதுவும் செய்யறதில்ல, ஆனா செயலை தூண்டுவது அதுதான் இல்லையா? சோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கிறது வந்து ஆத்மா. ஒன்றுமே வந்து செயல்படுவதில் இயங்குவதில்லை. புலன்கள், மனசு, அப்புறம் புத்தி, இந்த 3மே தான் வந்து மாறி மாறி வந்து எல்லாவற்றிலையுமே வந்து ஒரு செயலுக்கான அந்த அவுட்கம் வந்து எடுத்துட்டு வந்து காட்டிடுறது. ஆனா அதற்கு மூல விதை எங்கிருந்து வருதுன்னாக்கா மனது எனப்படும் அந்த ஆத்மாவிடம் இருந்து வருகின்றது. சோ செய்பவன் யார் இங்கே என்றால் செய்ய தூண்டுபவனாக இருக்கக்கூடிய ஆத்மா. பல்வேறு புலன்கள் இல்லையா, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் மற்றும் புலன்களின் செயல்கள், பலதரப்பட்ட முயற்சிகள். சோ முயற்சி செய்யறது இல்லையா, மனசு இருந்தா மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தமிழ்ல ஒரு ப்ராவர்ப் இல்லையா? சோ இந்த மனசு என்ன செய்யறது? பல வகைப்பட்ட வழிகள்ல வந்து முயற்சி செய்கின்றது. இறுதியாக பரமாத்மா உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் கொடுக்கிறது யாரு? பரமாத்மா. சோ ஜீவாத்மா, பரமாத்மா, சென்சஸ் புலன்கள் மற்றும் இந்த உடல், அதாவது இந்த பௌதீக பண்புகளான இந்த உடல், அதுக்கப்புறம் வந்து இந்த உயிர் வாழி செய்யக்கூடிய முயற்சிகள், இத்தனையும் தான் வந்து ஒரு செயலுக்கான காரணங்களாக அமைய பெறுகின்றன. சோ ஆத்மாதான் மெயின் காரணமே. ஒரு செயலை வந்து செயல்படுத்துவதற்கு மூல காரணம் வந்து ஆத்மா. அதற்கு வந்து அப்ரூவல் கொடுக்கிறது வந்து பரமாத்மா. எங்கே நடக்கின்றது அந்த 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 செயல்? இந்த உடல் என்னும் எந்திரம் இல்லையா? அதாவது இந்த களத்தில் தான் இந்த செயல்பாடு நடக்கின்றது. எவ்வாறு நடக்கின்றது? இந்த புலன்களை எல்லாம் உபயோகப்படுத்தி முயற்சியினால் வந்து அந்த செயல்கள் வந்து வெளிப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். எஸ், 16th ஸ்லோகம் வாசிங்க. தத்ரைவம் சதி கர்மாத்மானம் கேவலம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயக பஷ்யத்ய கிருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதிஹி. சோ எனவே இந்த மேல சொன்ன இந்த 5 காரணங்களை வந்து கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் வந்து விஷயத்தை உள்ளபடி உணர்ந்தவன் கிடையாது. சோ எப்பவுமே ஐ எம் த டூயர், நான் தான் செஞ்சேன் இத அப்படின்னு நம்ம எல்லார்கிட்டயும் சொல்றோம் இல்லையா? மார்த்தட்டி கொண்டு சொல்லக்கூடியவர்கள். எஸ், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது இந்த வீட்டுல. எப்பவுமே நம்ம வந்து கான்ஸ்டன்டா சொல்லக்கூடிய ஒரு என்னது வார்த்தை இதுதான். நாம இல்லைன்னாலும் எல்லாமே இயங்கி கொண்டுதான் இருக்கும். அதாவது செய்ய வேண்டிய நிலையில வந்து அந்த செயல்பாடுகள் நிகழும். என்னன்னா செயல்படும் விதம் மட்டும்தான் கொஞ்சம் வேரி ஆகும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் வந்து அமைய பெறாது. ஆனா நாம இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்றது எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. சோ அந்த நான் என்ற அந்த செயல்படும் தன்மை நான் என்று நாம நினைக்கிறோம் பாருங்க, அது தவறு. ஒரு செயல் வந்து செயல்படுகிறது என்றால் முதலில் ஆத்மா செயல்படுகின்றான். ஆத்மா வந்து காரணமாகின்றான். அதை நினைவுகள்ல எடுத்துட்டு வரும் பொழுது மனசு அதோட உள்ளுக்குள்ள பரமாத்மா அதற்கு வந்து அனுமதி வழங்குகின்றார். மனசும் வந்து புத்தியை உபயோகப்படுத்தி அந்த புலன்களை வந்து செயல்படுத்த வைக்கின்றது. எங்கே செயல்படுத்துகின்றது? இந்த உடல் என்னும் எந்திரத்துல செயல்படுத்த வைக்கின்றது. இந்த முயற்சிகள் எல்லாமே புலன்களின் வாயிலாக தான்
தான் வந்து வெளிப்படுகின்றது. சோ இத்தனையுமே வந்து ஒரு செயல்ல வந்து ஈடுபட்டு இருக்கும் பொழுது வெறுமனே ஆத்மா மட்டும்தான் செயல்படுகின்றது என்று சொல்வது வந்து வந்து சரியான ஒரு இது கிடையாது. நிச்சயமாக அப்படிப்பட்டவன் வந்து அறிவுடையவன் அல்ல அப்படிங்கிறதையும் வந்து இங்க விஷயத்தை உள்ளபடி காண முடியாதவன் ஆகின்றான் அப்படிப்பட்டவன் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். எஸ், 18th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஞானம் கேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. எஸ், இப்ப வந்து ஒரு செயலை செய்வதற்கு தூண்டுவது என்ன எது என்றதை வந்து நாம இங்க பார்க்க போவோம். உண்டாக்குபவை எது, தூண்டுவது எது. சோ போன இதுல வந்து 5 காரணங்கள், ஜீவாத்மா, பரமாத்மா, க்ஷேத்திரம், புலன்கள், அதோட அந்த ஜீவனுடைய முயற்சி, இந்த 5 தான் வந்து செயலுக்கான காரணங்கள். சோ உண்மையிலே அவன் ஒருத்தன் மட்டும் காரணம் கிடையாது. இவை அனைத்துமே கலந்ததுதான் ஒரு செயலை வந்து நாம செயல்படுத்துகின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்வோம். ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னாக்கா, எது வந்து செயலை வந்து தூண்டுகின்றது, எதை செயல் உருவாக்குகின்றது, செயல் கிரியேஷன் ஆஃப் த கர்மா அண்ட் இன்வோகேஷன் ஆஃப் த கர்மா, இது ரெண்டுத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அறிவு, புத்தி, அறியப்படும் பொருள் யாரு, அந்த பரம்பொருள். அறிபவன் யாரு, இந்த ஆத்மா. ஆத்மா, பரமாத்மா மற்றும் இந்த இன்டெலிஜென்ஸ், இந்த 3 தான் ஒரு செயலை செய்யறதுக்கு தூண்டுகின்றது. சோ இது 3 மட்டும்தான் நம்ம கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் மனசு, கண்ணு நம்ம எங்கேயோ பார்த்துட்டே இருக்கும். ஆனா அந்த ஆத்மா அந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த வஸ்து மேல ஃபர்ஸ்ட் ஈர்ப்பு, அட்ராக்ஷன் இல்லையா? இப்ப பகவான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை நம்ம பார்த்துட்டே இருந்தா, அவருடைய பாதங்களை நம்ம வந்து எப்பவுமே சதா சர்வ காலமும் நாம வந்து நமஸ்காரங்கள் செய்யணும்னு வந்து உள்ளுக்குள்ள ஆத்மா வந்து நினைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுக்கேற்றவாறு புத்தியும் வந்து செயல்படும் இல்லையா? சோ புத்தி வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதற்கு அப்ரூவலும் உள்ளுக்குள்ள இருந்து பரமாத்மா வழங்குவார். சோ எக்ஸாம்பிளா நான் இது சொல்றேன். சோ ஒரு செயலை வந்து செய்யணும்னு நினைக்க தூண்டக்கூடிய ஒரு இது யாருனாக்கா, ஜீவாத்மா, பரமாத்மா மற்றும் அவனுடைய புத்தி, அதாவது இன்டெலிஜென்ஸ். ஆனா செயலுக்கான செயல் படைக்கப்படுவது எவ்வாறு, உண்டாக்குவது எவ்வாறு என்றால் இந்த புலன்கள். வெளிப்படையா நம்ம வந்து இப்ப புத்தி நினைக்கிறது வெளியில தெரியாது, ஆன்மா நினைக்கிறது வெளியே தெரியாது, பரமாத்மா அப்ரூவல் கொடுக்கறதும் வெளியில தெரியாது இல்லையா? இந்த 3மே வந்து செயல்படக்கூடிய விதம் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா புலன்கள் செய்வதை நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? சோ புலன்கள் என்பது நம்ம கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் புலன்களின் செயல்கள், இது 15மே அடங்குகிறது இல்லையா? செயல், அதாவது எத்தகைய செயல் புரிகின்றோம், எந்த கர்மத்தை நாம செய்கின்றோம் என்பதை. செய்பவன் யார் இங்கே வந்து மனம். சோ இங்க செய்பவனாக சொல்லப்படுவது எது என்றால் மனம். சோ மனசு அதுல போய் லயிக்கும் பொழுதுதான் நம்ம ஆக்ஷனுக்கே எடுத்துட்டு வருவோம் இல்லையா? தட் இஸ் த கிரியேஷன் இல்லையா? ஒரு செயலை உண்டாக்குவது எதனால் என்றால் புலன்களால் உண்டாக்கப்படுகின்றது, மனதினால் உண்டாக்கப்படுகின்றது. அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த செயல் என்ன அப்படிங்கிறதையும் நாம வந்து மனசுல நினைக்கும் பொழுது இந்த 3ம் தான் வந்து த கிரியேஷன் ஆஃப் த கர்மா வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ், இப்போ அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து ஒரு 18 ஸ்லோகங்கள். ஒன்று, நீங்க எல்லாரும் ஒரு பேப்பர் பென்னு கூட எடுத்து வச்சுக்கலாம். நீங்க சத்துவத்துல இருக்கீங்களா, இல்ல ரஜோல இருக்கீங்களா, தாம்சிக்ல இருக்கீங்களா என்பதை நீங்களே எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, சோ இப்போ எஸ், இந்த 4 ஸ்லோகத்தையும் வாசிங்க மாதாஜி. ஞானம் கர்மஷதர். சரி, 19. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः प्रोच्यते गुणसंख्याने यतावत् शृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तद्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावात् पृथक्विधान् वेत्ति सर्वेषु भूतेषु तद्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृष्णवदेकस्मिन् कार्ये सक्तमहैतुकम् अतत्वार्थवदल्पं च तत्तामसम् उदाहृतम्. हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 19வது ஸ்லோகம் என்ன சொல்றதுனாக்கா, இந்த பௌதிக இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கை எதனால் ஆனது? 3 குணங்களால் ஆனதுதான் இல்லையா? சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சோ அதற்கேற்றவாறு ஒருவருடைய அறிவு, அதுக்கப்புறம் செயல் மற்றும் செய்பவன், அதாவது போன இதுல பார்த்தோம் இல்லையா? ஒரு செயல் வந்து அதாவது பிறப்பதற்கான ஒரு காரணம் என்ன என்றால் அவனுடைய அறிவு,
அடுத்து வந்து செயல், அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க செய்பவனா இருக்கக்கூடிய அந்த மனசு. சோ இத்தனையுமே வந்து காரணங்கள் இல்லையா? அது எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம எவாலுவேஷன் பண்ண போறோம். சத்வத்துல எப்படி இருக்கும், ரஜோல எப்படி இருக்கும், தாம்சிக்ல எப்படி இருக்கும்ன்றத பத்தி இந்த 20வது ஸ்லோகம் வந்து சத்வத்தை பற்றி சொல்லும், 21 வந்து ரஜோ மற்றும் வந்து 22 வந்து தாமசம். சோ இந்த மூன்றுமே ஒரு செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, அதாவது இன்டெலிஜென்ஸ பத்தி சொல்றது. இப்போ சத்வத்துல இருக்கவங்களுடைய புத்தி எப்படிப்பட்டது என்பதை நாம இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். எல்லா உயிர்வாழிகளும் we are all individual entities இல்லையா? நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா இருக்கிறோம், நம்ம தனித்து இருப்பவர்கள் தான். ஒருத்தரோட ஒருத்தர் காம்பினேஷன் நமக்கு எப்பவுமே கிடையாது இல்லையா? உயிர் பிறக்கும் பொழுதும் நாம் தனித்துதான் வருகின்றோம், போகும் பொழுதும் நாம தனித்துதான் போகின்றோம். ஆனா ஒருவரோடு மட்டும்தான் நம்மளுடைய எப்பொழுதுமே இணைப்பு யோகம் என்பது உண்டு. அது அந்த பரம்பொருளோட தான். இந்த ஜீவாத்மா எப்பொழுதுமே அந்த பரமாத்மாவோட தான் சம்பந்தத்தை நிரந்தரமாக ஏற்படுத்தி கொள்ள முடியும். வேறு எந்த உறவிலுமே அவனுக்கு வந்து பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப் கிடையவே கிடையாது. இந்த புவி வாழ்க்கையில பிறக்கும் பொழுது நமக்கு ஒரு தாய் தந்தை, நம்ம கூட நம்மளுடைய அதாவது சகோதரர்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே குரு, எல்லாருமே நமக்கு கிடைக்கிறாங்க. ஆனா எல்லாருமே ஒரு காலகட்டம் நாம் இந்த உலகத்தை விட்டு மடியும் பொழுது எந்த உறவும் நம்மோடு வருவது கிடையாது. வெறுமனே நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவோட மட்டும்தான் நம்மளுடைய சம்பந்தம் வந்து நிரந்தரமாக்கப்படுகின்றது. எப்பொழுது அதனுடைய அதாவது ஆத்ம ஞானத்தை நாம பெறும் பொழுது. அவ்வாறு பெறாத வரைக்குமே நாம மீண்டும் மீண்டும் வேறு ஒரு உடலை தரித்து இந்த பிரபஞ்சத்திற்கு நாம திரும்பி வந்துகிட்டே தான் இருப்போம். சோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக இல்லையா? நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய பெண்டிங் உணர்வுகள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நாம செல்லும் பொழுது என்ன ஆசைகள் எல்லாம் வச்சிருந்தோமோ அதற்கேற்றவாறு ஒரு குறிப்பிட்ட உடலை நாம அடைகின்றோம் என்பதை நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட உடலை ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரிதான் இருப்போம். there will be even நீங்க வந்து இரட்டை பிறப்புகள்ல எடுத்து பார்த்தா கூட there will be some difference கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவர்களுடைய கர்மங்கள் நிறைய ஒத்து போறதாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயும் வந்து டிஃபரன்ஸ் கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை இல்லையா? நமக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த பரம்பொருளுக்கும் எப்பொழுதுமே வந்து சம்பந்தம் உண்டு. அது என்றைக்குமே வந்து ஒரு ஆன்மீக இயற்கை என்பது எப்பவுமே நம்மளை விட்டு பிரியவே பிரியாது. ஏனென்றால் இந்த ஜீவாத்மா வந்து நித்தியமானவன். இட் இஸ் a spiritual entity. அதுதான் ஆன்மீக இயற்கை. இந்த ஆத்மாதான் ஆன்மீக இயற்கை. இதுல ஆண் பெண் வித்தியாசம் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆத்மாவுக்கு எந்த ரூபமும் கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது எந்த அறிவின் மூலம் இத்தகைய அறிவை இந்த ஆத்மா எப்பொழுதுமே நித்தியமானவன், அவன் எப்பொழுதுமே வந்து ஆன்மீகத்தினுடைய சம்பந்தப்பட்டவன், பௌதிகத்திற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை யார் உணர்கின்றார்களோ அப்படிப்பட்ட அறிவு வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. 2வது ரஜோகுணம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன், அதாவது என்னுடைய ஆத்மா வேறு உங்களுடைய ஆத்மா வேறு அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது வந்து சத்வத்துல இருக்கிறது. சோ நம்மளுடைய கர்மங்கள் தான் வேறு, ஆத்ம ரூபத்திற்கு எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் உண்மை. சோ இந்த ஒரு ஆன்மா எதெல்லாம் தாங்கிட்டு வருது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இந்த ஆன்மாக்கு மேல ஒரு அவுட்டர் லேயர் என்ன இருக்கு? நம்மளுடைய சூக்ஷ்ம உடல் இருக்கு. சூக்ஷ்ம உடல் எதனால் ஆனது? புலன்கள், மனசு மற்றும் அறிவினால் ஆனது. இந்த உடல் வந்து நம்மளுடைய கர்மங்களால வந்து ஆனது. அதற்கு மேலதான் ஒரு கிராஸ் பாடி, அதாவது இந்த ஸ்தூல உடல் நமக்கு கிடைக்கின்றது. சோ அப்போ உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மால ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? யாருதுமே மாற்றங்கள் கிடையாது. மேல இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்ம உடலும் ஸ்தூல உடலும் தான் மாறிண்டே இருக்கும் நமக்கு. சோ நம்ம இந்த மோட்சம் அடையும் போது இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் இங்கேயே வந்து நின்றுவிடும். வெறுமனே இந்த ஆத்மா மட்டும்தான் மேல் உலகத்திற்கு செல்லும். சோ ஆனா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அப்படி ரஜோகுணத்துல இருக்கவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு உயிர் வாழியும் வெவ்வேறு. ஏனென்றால் அவங்களுடைய ஐடென்டிபிகேஷனே வந்து பாடிலி ஐடென்டிபிகேஷனா இருக்கும். சோ அதனால ஒவ்வொருத்தரும் ஏன்னா ரூபத்துல பார்க்கும்பொழுது கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கவே முடியாது. அதாவது ஒரு சிலருக்கு வந்து உருவ ஒற்றுமை ஓரளவுக்கு தான் இருக்கலாம். ஆனா 100% ஒருத்தர் போல ஒருத்தர் இருக்கவே முடியாது இல்லையா? சோ வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட், எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி, இவங்களுக்கு ஆத்ம ஞானம் எல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்க எப்போதுமே சதா சர்வ காலமும் வந்து அறிவு என்பதே உங்களுக்கு கிடையாது.
ஃபர்ஸ்ட் அதுதான் நம்ம சொல்லணும். புத்தியே இவங்களுக்கு வேலை செய்யாது. அதாவது மூளை வந்து மழுங்கி போன ஒரு நிலையில தான் இருப்பாங்க. ஒரே விதமான செயலில் அவங்களுக்கு வந்து மொனோட்டனஸா நீங்க ஏதாவது ஒரு செயல் பிளைண்டா நீங்க எதனா கொடுங்க அது செய்வாங்க. எதற்கு செய்கின்றோம் என்று அவர்கள் கேட்க மாட்டார்கள். அது எல்லாமே உண்மையான ஒரு நிலை அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பிரபஞ்சமே வந்து மாயை என்பது அவங்களுக்கு தெரியாது. இங்க எல்லாமே நிஜமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நித்தியமானது. நாம் எல்லாருக்குமே அதாவது ஆஸ்திகள் எல்லாமே நமக்கு வந்து நித்தியமானது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஃபுல் மாயையில இருக்கக்கூடியவங்க அவங்க. சோ ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அவங்களுடைய சுபாவம் ஏதோ ஒண்ணுத்து மேலதான் இருக்கும். அதை எல்லாமாக அறிகின்றானோ அது ஒண்ணுதான் இந்த பிரபஞ்சமே என்று அவன் அறிகின்றானோ அப்படிப்பட்ட அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோஸ் குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எஸ் 23, 24, 25 மூணு வாசிங்க மாதாஜி. நியதம் சங்கிரஹிதம் அராகதேஷதக்ருதம் அஃபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனः கிரியதே பகுலாயசம் தத் ராஜசமுதாஹ்ருதம் அனுபத்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனவேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாதாரப்யதே கர்ம யத்தாத்மா சமுச்சதே. எஸ் எந்த செயல் இப்ப வந்து இந்த பொருள் உலகத்துல வந்து அடிப்படையில கர்மங்களை பற்றி 3 வகையான அதாவது சத்கர்மம், அதுக்கப்புறம் வந்து இந்த ரஜோகுணத்துல செய்யக்கூடிய கர்மங்கள், அதுக்கப்புறம் வந்து தமசி குணத்துல செய்யப்படக்கூடிய கர்மங்கள், சத்துவ குணத்திலயும் ரஜோகுணத்திலயும் அவருடைய கர்மங்களை எவ்வாறு செயல்படுத்துவார்கள் ஒரு உயிர் வாழி என்பதை இந்த 3 ஸ்லோகத்தின் வாயிலாக நாம புரிந்து கொள்ள போகின்றோம். எந்த ஒரு கர்மமும் ஒழுங்குபடுத்தப்பட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிலீஜியஸ் பிரின்சிபிள்ஸ் பிரகாரம் செயல்படுவாங்க இல்லையா? வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் அவங்களுடைய செயல்பாடுகள் அமைக்கப்பட்டிருக்கும். சோ வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அவங்க செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் மேல் அவர்கள் எந்த பற்றுதலையும் வைக்க மாட்டார்கள். அதுல விருப்பும் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. எஸ் அது வந்து நம்ம செய்ய வேண்டும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை நம்ம என்னைக்கும் துறக்க முடியாது இல்லையா? சோ எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் அது செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்துல வந்து செயல்படுவதாகும். 2வது வந்து இது பேராசை. அதாவது ரஜோகுணத்துல எந்த ஒரு செயல் வந்து ஆசைகளை தன்னுடைய சுயபுலன் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக கடுமையான ஒரு முயற்சி இல்லையா? எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நல்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே இந்த ரஜோகுணத்துல தான் இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்கிங் எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க. எதையாவது அடையணும்னு நினைச்சுதான் செய்வாங்க. அவங்களுக்கு இலக்கு உண்டு. சோ அது மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல ஸ்பிரிச்சுவலா இருக்கலாம், வாட் எவர் இட் மேபி எல்லாம் கலந்து கூட இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு இலக்கு வச்சுன்னு இருப்பாங்க. சோ இப்போ ஒரு நற்காரியம் செய்தாங்கன்னா அந்த பலன்களும் நமக்கு வந்து சேரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு தானத்தை செய்தாலும் அதனுடைய புண்ணியங்கள் தனக்கு வந்து அடையணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஆக்சுவலி அகங்காரத்தோடு எஸ் ஐ எம் த டூயர், என்னால முடியும் பார், ஐ எம் டூயிங், ஐ எம் மேனேஜ் திஸ் வெல் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் மேனேஜ்மெண்ட்ல போறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இருப்பாங்க. செய்யப்படுகின்றதோ அந்த செயல் வந்து ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. 3வது எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், அதாவது ஃபியூச்சர் எப்படி இருக்கும்ன்ற பத்தி உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென்மம் இவங்களுக்கு எப்படி அமையும்ன்றத பத்தி எல்லாம் யோசனையே இருக்காது இவங்களுக்கு. தான் செய்யக்கூடிய செயலால் அடுத்தவர்களும் துன்பம் அடைகின்றார்கள் என்ற அந்த உணர்வும் அவங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட கருத்தும் வராது அவங்களுக்கு. சாஸ்திர விதிகள் என்றால் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு தெரியாது. சோ அது நான் அவங்களுக்கு புரிய வைக்கவும் நம்மளால முடியாது. சோ அதனால பிளைண்டா அவங்க சாஸ்திர விதிகள் எல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து மயக்கத்தில் அதாவது எப்பவுமே வந்து அவங்களுடைய அந்த மாயையிலேயே கட்டுண்டு இருக்கக்கூடியவர்கள். அவருடைய செயல்கள் எல்லாமே தமோ குணத்தின் செயல்களாக கருதப்படுகின்றது. எஸ் 26, 27, 28 வாசிங்க மாதாஜி. முக்த சங்கோ நஹம்பாதி விருத்யுத்சாக சமன்விதஹ சித்ய சித்யோர் நிர்விகார கர்த்தா சாத்விகமுச்யதே ராகி கர்ம ஃபல பிரேப்சு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுசிஹி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதஹ அயுக்த பிராகிருத ஸ்தப்த ஷடோ நைஷ்கிருதிகோலசஹ விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்சதே. ஹரே கிருஷ்ணா. எஸ் இந்த பொருள் உலகனுடைய 3 குணங்கள் அடிப்படையில் அதாவது நம்ம எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள் தொழிலாளர்கள் என்பதை பற்றி நாம் இங்க நம்முடைய அதாவது தொழிலாளர்கள் என்றதை விட இங்க வந்து தொழிலை எவ்வாறு செயல்படுத்துகின்றோம் என்பதை பற்றி நாம் பார்க்க போகின்றோம்.
சோ வர்ணத்திற்கேற்ற மாதிரி சத்துவத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா பிராமணா இருப்பாங்க. அடுத்து வந்து சத்திரியனா இருக்கிறவங்க வந்து ரஜோகுணத்துல இருப்பாங்க. வைசியனா இருக்கிறவங்க வந்து ரஜோ மற்றும் தாம்சிக் 2 மிக்சர்ல இருப்பாங்க. சூத்ரனா இருப்பவர்கள் வந்து தாம்சிக் நேச்சர் வெறுமனே தாம்சிக் நேச்சர் இருப்பவங்க வந்து சூத்திரர் ஆகிறார். இது வந்து ஆல்ரெடி நம்ம வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நம்ம படிச்சுட்டு தான் வந்தோம். இப்போ அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த அந்த இதை வந்து எப்படி நம்ம கிளாசிஃபை பண்றது என்பதை பார்க்க போகின்றோம். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது இந்த 3 குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன், அதாவது டிட்டர்மினேஷனோட செய்யக்கிறான் இல்லையா? வைராக்கியம். ஒரு வைஷ்ணவனுடைய வைராக்கியம் என்னன்னா, எஸ் இதை ஃபாலோ பண்ணனா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரி உற்சாகம், அதுல எல்லாத்துலயுமே ஒரு எந்தூசியாசமோட செய்யறது. வெற்றி தோல்விகளை பற்றியெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. எதை வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு உண்டு. தன் கடமைகளை செய்கின்றானோ அப்படிப்பட்டவன் தான் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. சோ இங்க இத்தகைய செயல்பாடு வந்து ஒரு பிராமணிக்கல் நேச்சரா தான் இருக்கும் ஆக்சுவலி. சோ அவர்கள் ஒரு பிராமின் எவ்வாறு தன்னுடைய செயல்பாடுகளை, சோ நாட் பை த பர்த், இட் இஸ் பை த ப்ரொஃபஷன் ஆக்சுவலி. சோ அவங்க வந்து எந்த ஒரு செயல்பாடையுமே வந்து இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லணும்னு நினைக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் செல்வார்கள். சோ அந்த நிலைக்கு போகும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம் என்பது அவர்களுக்கு இருக்காது. எந்த ஒரு செயலிலுமே அவர்கள் ஈடுபடும் பொழுது உற்சாகத்தோடு ஈடுபடுவார்கள். அதோடு மன உறுதியோடு இந்த செயல்பாடுல திண்ணமாக செய்து முடிக்கணும்ன்ற அந்த வைராகியத்தோடு அவர்கள் செய்வார்கள். எஸ் 16 ரவுண்டு நான் மகாமந்திரம் ஜபம் செய்யணும்னா கண்டிப்பா நான் செய்வேன். எஸ் அது நான் செய்ய போறதுல பகவான் என்ன செய்ய வைப்பார். எனக்கு உறுதியான அந்த மனசு மட்டும் இருக்கு. இன்னைக்குள்ள நான் 16 ரவுண்டு முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன் அப்படிங்கிற அந்த வைராகியத்தை வந்து வளர்த்து கொள்வது இல்லையா? சோ அதெல்லாம் பார்ட் ஆஃப் மை டியூட்டி அப்படின்னு நினைச்சுன்னு செய்யுது. அது சத்வகுணத்தில் செயல்படுவதும் விதத்தை இருப்பதாக செயலாளி, அத்தகு செயலாளி வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒருத்தர் இந்த மாதிரியான குணாதிசயத்தோடு செயல்படுகின்றார் என்றால் அவர் சத்வகுணத்திலிருந்து செயல்படுகின்றார் என்று பொருள். அடுத்து 2வது ரஜோகுணம். தனது உழைப்பின் பலன்களில் பற்றுக்கொண்டு, அதாவது எப்பவுமே கர்ம காண்டா மோடு, அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி இல்லையா செய்த பணி. சோ நம்ம ஏதோ ஒண்ணு செய்யறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விவசாயம் செய்கின்றோம். நம்ம விவசாயத்துல நம்ம வந்து எப்பவுமே 100% அவுட்கம் எதிர்பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? சோ இயற்கை சீற்றங்களால நமக்கு 50% லாபமும் வரலாம், இல்லை வந்து 50% நஷ்டமும் வரலாம், இல்ல லாப நஷ்டம் இல்லாம நம்ம போட்ட முதலோட வந்து நம்ம சேரலாம். இதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஆனா இவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. போட்டா 1 ரூபி போட்டா 10 ரூபாய் வந்துச்சா, அதுதான் அவங்களுடைய குறிக்கோளாகவே இருக்கும். அந்த பலன்களை அனுபவிக்க விரும்புவார்கள். பேராசை கொண்டு, அவங்களுக்கு ஆசை ஜாஸ்தி. எப்பொழுதும் பொறாமையுடன், என்வியஸ்னஸ். சோ தூய்மையின்றி அப்படின்னா அவங்க போகக்கூடிய பாதையில வந்து ஷார்ட்கட்ஸ் நிறைய இருக்கும். அதுல அந்த ஷார்ட்கட்ஸ்ல வரக்கூடிய பாவங்களும் அவர்களிடத்து வந்து சேரும் ஆக்சுவலி இல்லையா? சோ இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, இன்பம் வந்தால் அகங்காரத்தை வெளிப்படுத்துவான், துன்பம் வரும் பொழுது அவன் துவண்டு போயிருப்பான். சோ இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒருத்தன் வந்து அத்தகைய செயலாளி வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து வந்து சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதுமே ஈடுபடுவார். இவங்களுக்கு சாஸ்திரங்கள் எல்லாம் ஒன்றும் புரியாது தாம்சிக் நேச்சர்ல இருப்பவங்களுக்கு. சோ அதாவது 100% பௌதீகவாதி யார் என்றால் வந்து தாம்சிக் இயல்பு இருப்பவங்க தான். பிடிவாதம், அதாவது பிடிவாத குணம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவங்க கிட்ட அந்த தாம்சிக் இயல்பு இருக்கின்றது அர்த்தம். அடமென்சி இஸ் நாட் த குட் குவாலிட்டியே. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைதான் ஒரு தெய்வாம்சம் புரிந்திய மனிதனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. ஆனால் எதையும் நான் சாதிக்கின்றேன் அப்படின்றது அடுத்தவர்களுக்கு நம்ம வந்து அந்த காம்படிஷனா எடுத்துட்டு போயிட்டு அது இதுதான் ரைட்டுன்னு நம்ம அடம் பிடிச்சிட்டு நம்ம செய்யறோம் பாரு, அது முட்டாள்தனமான செயல்கள். அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய அந்த நேச்சரும் கூட. பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, அதாவது எப்பவுமே சில பேர் வஞ்ச புக்ஷி அணிலே பேசிட்டே இருப்பாங்க இல்லையா? அடுத்தவர்களை காலை இழுத்துட்டே இருப்பாங்க இல்லையா? சோ சீண்டிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான தன்மை, அவமானிக்கிறது, சோம்பேறித்தனமாக இருப்பது, எப்பொழுதும் வருத்தம், அவங்களுடைய ஃபேஸ்ல ஒரு சார்மிங் என்னைக்குமே இருக்காது. சோ அந்த தெய்வீக அம்சமான எதுவுமே இருக்காது. எப்பவுமே ஒரு துவண்டு போன அந்த முகம். சோ மற்றும் காலம் தாழ்த்துபவன், அதாவது ப்ரொகாஸ்டினேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. எதை சொன்னாலுமே நாளைக்கு செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நாளை என்பது அவர்களுடைய வாழ்நிலையில என்னைக்குமே திரும்பி வராது. அத்தகைய செயலாளி வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ் 29, 30, 31, 32 நாலுமே வாசிங்க மாதாஜி.
बुद्धेर्भेदं घृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्ममधर्मं च कार्यं चाकार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश बुद्धि सा पार्थ तामसी. हरे Yes. कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த மேல 29th ஸ்லோகம் என்ன சொல்லுகின்றது என்றால், இந்த பொருள் இயற்கையின் முறையில வந்து 3 குணங்களுக்கு ஏற்றவாறு ஒருவருடைய நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கறத வந்து சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு எவ்வாறு செயல்படும், அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு எவ்வாறு செயல்படும், அதே மாதிரி தாம்சிக் குணத்துல இருக்கிறவங்களுடைய அந்த நுண்ணறிவு வந்து இன்டெலிஜென்ஸ் எவ்வாறு வெளிப்படும் என்பதை எல்லாம் நாம் இங்க பார்க்க போகின்றோம். சோ பிரவிற்த்திம் நிவர்த்திம் இது முன்னாடி கூட நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? பிரவிற்த்திம் என்பது நம்ம வந்து செய்யத்தக்கது எது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். செய்யத்தகாதது எதை அவாய்ட் பண்ணணும் இல்லையா? சோ தவறு இழைப்பதற்கு நாம கண்டிப்பா வந்து அவாய்ட் பண்ணணும். தவறு இழைக்க கூடாது. சோ அது தவறு என்று தெரியும் போது நம்ம வந்து செய்யக்கூடாது இல்லையா? வி ஷுட் கம் அவுட். சோ செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது. சோ தவறு இழைப்பதற்கு நாம கண்டிப்பா பயப்படணும் இல்லையா? அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்க போகின்றோம் அப்படின்றது ஒரு தெரிஞ்சாலே நம்ம பயப்படணும். அவங்க யாருக்குமே நம்ம இந்த பிரபஞ்சத்துல தீங்கு என்பது இழைக்க கூடாது. பயப்படத்தகாதது எது? நம்முடைய கடமையை வந்து கண்டிப்பா ஏற்று செயல்படுவதற்கு நாம் என்றைக்குமே வந்து பயப்படக்கூடாது இல்லையா? பந்தப்படுத்துவது எது? ஒருத்தரை வந்து இந்த பிரபஞ்சத்துல பந்தப்படுத்துவது எது என்பதை வந்து உணர்ந்து கொண்ட ஒரு உயிர் வாழி. சோ விடுதலை செய்வது எது? சோ எது நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய மார்க்கம் என்பதை உணர்ந்த அப்படிப்பட்ட ஒரு புத்தி வந்து அறியக்கூடிய அந்த புத்தி வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சோ சத்துவகுணத்துல இருப்பவங்களுக்கு எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்பது கண்டிப்பா தெரியும். எது வந்து எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி எது பந்தப்படுத்தும், எது வந்து விடுதலை அளிக்கும் என்பதும் வந்து அவங்களுக்கு தெரியும். சோ விடுதலை அளிப்பது பரம்பொருளுடைய அவர் மீது இருக்கக்கூடிய பக்தியினால நம்ம வந்து விடுதலை அடையலாம். ஆனா வந்து பந்தப்படுத்துவது வந்து கர்மகாண்டா மோட்ல செயல்பட்டா கண்டிப்பா நம்மள வந்து பந்தப்படுத்தும் அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்தவர்கள் வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். 2வது வந்து தர்மம் அதர்மம், செய்யத்தக்கது செயல், செய்யத்தகாத செயல், இதெல்லாம் டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் தெரியாது யாருக்கு? இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். இவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி, அத்தகைய புத்தி கொண்டவன் தான் வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாகும். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ், சோ இவங்களை விட இன்னும் மோசம் யாரு? தமசிக் நேச்சர். சதா சர்வ காலமும் அறியாமையிலும் சரி, அதே மாதிரி மாயையில் வந்து இவர்கள் வந்து கட்டுண்டிருப்பார்கள். தர்மத்தை வந்து அவங்களுக்கு அதர்மம் தர்மம் எல்லாம் எதுவுமே தெரியாது. எதை வேண்டுமானாலும் எதுவும் அதுக்கு ஆப்போசிட்டா கூட செய்வாங்க. அதனாலதான் இங்க வந்து தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில்தான் அவர்களின் முயற்சிகள் எல்லாம் செய்யக்கூடிய அத்தகைய புத்தி வந்து தாமோ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எஸ் 34, 33, 34, 35 வாசிங்க மாதா. कृत्या यया धारयते मन प्राणेन्द्रिय क्रियाः योगेनाव्यभिचारिण्या घृतिः सा पार्थ सात्विकी यया तु धर्म कामार्तान् घृत्या धारयतेऽर्जुन प्रसंगेन फलाकाक्षी घृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं விஷாதம் பதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா கிருதிஹி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா. டிசிஷன் மேக்கிங் இல்லையா? இப்ப நம்ம பார்க்க போறது 3 குணத்தில் இருப்பவர்கள் எந்த வகையில் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில செயல்கள், எந்த செயல் செய்தாலுமே அவங்களுடைய டிசிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவங்க எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எல்லாம் எப்படி அமைய பெறும் அப்படிங்கறத பத்தி நாம இங்க பார்க்க போகின்றோம். சோ உடைக்க முடியாதது அப்படின்னா ஒருத்தருக்கு நம்ம கொடுத்திருக்க வாக்கை நாம கண்டிப்பாக மீற முடியாது இல்லையா? யோக பயிற்சியில் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், சோ நம்ம வந்து எப்பவுமே இந்த யோகத்தில் நிலை பெற்று பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்து, சோ தியானம் இந்த மாதிரி ஞானத்துல எல்லாம் நம்மளுடைய நிலையை வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா செக்யூர் பண்ணிக்கிறது.
ஸோ யோக பயிற்சிகள்ல வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து செக்யூர் பண்ணிக்கிறோம் நம்மள இல்லையா. ஸோ மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்தும். ஸோ இந்த யோக பயிற்சிகள் செய்வதால் என்ன ஆகிறது, புலன்கள் தன்னிச்சையாக செயல்படுவதை வந்து நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா. ஸோ சக்தி வாய்ந்த புலனே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேச்சு தான். ஸோ ஒருத்தரை நம்ம வந்து ஹர்ட் பண்ணவும் முடியும், சந்தோஷமாக செய்யவும் முடியும். ஸோ இந்த பேசிக்கலி எல்லாவற்றை விட இந்த வாய்க்கு நம்ம வந்து ஒரு பூட்டு போட்டோம்னா மற்ற புலன்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா நம்மளால அடக்கி விடலாம். இந்த திருவாய் வந்து நம்ம வந்து யார வேண்டும் என்றாலும் மேலேயும் வைக்க முடியும், கீழேயும் நம்ம தள்ளிவிட முடியும் இல்லையா. ஸோ அதுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு. ஸோ இதனால வந்து இந்த புலன்கள் மற்றும் மனசு இது எல்லாவற்றுடைய இயக்கத்தையும் நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ யோக பயிற்சிகளால் அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா தீர்மானங்கள் எல்லாமே வந்து சத்துவகுணத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எதை பேசணும் பேசக்கூடாது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த புலன்களை வந்து ரைட்டான ஒரு மார்க்கத்துல தான் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. தேவையற்ற வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் வந்து தவிர்த்து விடுவார்கள். தேவையற்ற உணவையும் அவர்கள் ஸ்வீகரிக்க மாட்டார்கள். தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் காதுல போட்டுக்கவே மாட்டாங்க. சோ அடுத்தவர்கள் தவறு இழைக்கின்றார்கள் என்றால் அவங்க ஏன் இப்படி தப்பு பண்ணாங்கன்னு நம்ம 10 வாட்டி பேசுவோம் இல்லையா. அது வந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. they will keep quiet. ஏன்னா அவரவர்களுடைய கர்மங்கள், அவரவர்களுடைய அந்த கர்ம பலன் அவரவர்கள் தான் செய்யறோம் இல்லையா. பகவான் கூட யாருடைய கர்மத்தையுமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. பாவ விமோசனம் மட்டும்தான் அவர் நமக்கு கொடுக்கிறார். பாவங்கள் எல்லாம் நாம தான் அனுபவிக்கணும். சோ அந்த மாதிரியான அந்த அந்த இதெல்லாமே இந்த அறிவை அவர்கள் பயின்றவர்கள். அதனால அவங்க எந்த டிசிஷன்ஸுமே வந்து ரொம்ப யோசிச்சுதான் முடிவு செய்வாங்க இல்லையா. யாரையுமே புண்படுத்தக்கூடிய செயல்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். சோ அந்த மாதிரியான ஒரு இது மன உறுதி வந்து சத்துவகுணத்தை சார்ந்தது. நெக்ஸ்ட் ரஜோகுணம், அறம் பொருள் இன்பம் இல்லையா. தர்ம அர்த்த காம மோட்ச நம்ம இது டெம்பிளுக்கு போனா கோயிலுக்கு போனா கூட நமக்கு இது வந்து சங்கல்பம் பண்ணும்போது சொல்லுவாங்க இல்லையா. வைவஸ்தவ மன்வந்திரே கலியுகே பிரதம வீதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரத கண்டே இதெல்லாம் சொல்லிட்டே வரும்பொழுது தர்ம அர்த்த காம மோட்சோட சொல்லுவாங்க இல்லையா. தர்ம அப்படின்னாக்க சத்துவத்துக்கு வர்றது இல்லையா. அர்த்த என்றால் வந்து இந்த ரஜோகுணத்திற்கு சம்பந்தப்பட்டது. கடினமான உழைப்பு, நிறைய முயற்சி இல்லையா. அதனுடைய பலன்கள் கர்ம காண்டால நம்ம எதிர்பார்க்கிறது. ஆர்த்த அது வந்து அர்த்த. காம என்றால் அறியாமையில் செய்யக்கூடிய அந்த தாம்சிக்கு. மோக்ஷம் என்றால் இந்த மூணுத்துக்குமே அப்பாற்பட்ட ஒன்று. சோ அதுதான் நம்ம வந்து சங்கல்பம் பண்ணும்போது இந்த வார்த்தைகளை நம்ம கேட்போம் இல்லையா. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள், அதாவது அவனுக்கு புண்ணியங்களும் வேண்டும், அதே மாதிரி ஆஸ்திகளும் சம்பாதிக்கணும், அதனால வரக்கூடிய இன்பத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட பலன்கள் மீது வந்து பற்றுதல் கொண்டுள்ளானோ அத்தகு மன உறுதி வந்து ரஜோகுணத்தின் குணத்தை சார்ந்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது தமஸ் குணம். இவங்க எப்பவுமே கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம். சோ இவங்க வாழ்றதே மாயை உலகம் என்பது அவங்களுக்கு தெரியாது இல்லையா. இந்த லோகத்துல என்னென்ன நடக்குது எல்லா அழுக்கும் வந்து குப்பையெல்லாம் வந்து மனசுல ஏத்துன்னு இருப்பாங்க. அதெல்லாம் சீரியஸா வந்து திங்க் பண்ணுவாங்க. சோ நம்ம கூட நிறைய கனவுகள் வரும் இல்லையா. அந்த கனவுகள் எல்லாம் எதற்காக வருகின்றது, நாம் எதையெல்லாம் நிறைய நினைச்சுட்டு இருப்போமோ அது எல்லாமே ஆழ் மனசுல வந்து பதிஞ்சிருக்கும். அதுதான் நமக்கு கனவாக வருவதே. அந்த கனவுல கூட சில சமயத்துல நம்ம வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா. ஏன்னா எந்த அளவுக்கு அது நம்ம மனசுல பாதிச்சிருந்தா நமக்கு பயம், கவலை எல்லாமே வந்து மனசுல வந்து கண்டிப்பா பதிந்து விடுகின்றது. சோ மயக்கம் ஆகியவற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத ஒரு நிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து அதாவது அறிவற்ற மன உறுதி, அதாவது குருட்டுத்தனமான ஒரு அவங்களுடைய தீர்மானங்கள், அதுல எதுவுமே அவங்களுக்கே நன்மை பயக்காது. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு நன்மை பயக்கும்ன்ற நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. அவங்களுக்கு அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்க ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி வந்து தாம்சிக் நேச்சர்ல இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ் 36, 37, 38, 39 4 ஸ்லோகங்களையும் வாசிங்க மாதாஜி. சுகம் திதானீம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யத்ததக்ரே விஷமிவ பரிணாமே மிருதோபமம் தத் சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்ததக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷமிவ தத் சுகம் ராஜசம் ஸ்மிருதம் யதக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனமாத்மனः நித்ராலயஸ்ய பிரமாதோத்தம்
தத்தாமசமுதாகிருதம். எஸ். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 36 ஸ்லோகம் என்ன சொல்கின்றது என்றால், இந்த 3 குணங்கள் இருப்பவர்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி எதன் அடிப்படையில வந்து அவர்களுடைய சந்தோஷங்கள் எல்லாம் இருக்கும் என்பதை பற்றி நாம அவங்க எதற்கு மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதை அவங்க குணாதிசையை வச்சு நம்ம இங்க பார்க்க போகின்றோம். ஆரம்பத்தில் வந்து அதாவது சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகள் வந்து ஒருத்தருக்கு ஆரம்பத்துல அது நன்மை பயக்கக்கூடியதாக அவங்களுக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் காலையில 4:30 மணிக்கு எழுந்து மங்களாரத்தி நாம பார்க்கணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த காலையில எழும்போதே முடியாம தான் எழுவோம். சோ ஒரு வாரம் கஷ்டமா இருக்கும். அதே வந்து 10, 20 நாள் ஆயிடுச்சுன்னா பழகி போயிடும். அதுக்கப்புறம் நீங்க நார்மலா 4:30 மணிக்கு மேல தூங்கவே மாட்டீங்க இல்லையா? இனிஷியலா நமக்கு சங்கடமா இருக்கும். ஆனா அது போக போக நமக்கு அது நன்மையை விளைவிக்கும். ஏனென்றால் நமக்கு நம்மளுடைய மாற்றங்கள் எல்லாம் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அது நமக்கு அதனால நமக்கு நன்மைகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். சோ அதனால ஆரம்பத்துல அது விஷம் போல நமக்கு தெரியும். ஐயோ எழணுமா அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அது விஷம் போல இருக்கும். ஆனா இறுதியில வந்து அமிர்தத்தை போல போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை வந்து எழுப்புவதுமான வந்து அந்த சுகம் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணத்துல வந்து இனிஷியலா வந்து சுகமா இருக்கும். எப்படி துரியோதனன் இந்திரபிரஸ்தத்தை புடுங்கிட்டான், அவங்கள பாண்டவர்களிடத்துல வந்து சூதுல வந்து அவங்க எல்லாரையும் தோல்வியுற்று காட்டுக்கு அனுப்பிட்டான். 12 ஆண்டுகள், ஓராண்டு வந்து அஜ்ஞானவாசம் எல்லாம் கொடுத்துட்டு, சோ இனிஷியலா அவன் எல்லாம் சுகமா தான் இருந்தான். அவங்க அதெல்லாம் முடிச்சிட்டு வந்த பிறகு நாட்டுக்காக போராடும்போது இறுதியில அவன் வந்து மடிய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வருகின்றான் இல்லையா? சோ அந்த சுகம் வந்து முதல்ல புலன்களுடைய சுகம்தான் அது இல்லையா? சோ புலனின்ப பொருட்கள் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றது. அத்தகைய சுகங்கள் அதாவது வெறுமனே பௌதீக சுகங்கள் தான். ஆரம்பத்தில் அது நமக்கு அமிர்தம் போன்று இருக்கும். ஆனா இறுதியில அது வந்து நமக்கு விஷமாகிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நாம எந்த பௌதீக முயற்சியிலுமே வந்து ஒரு நாளைக்கு நமக்கு வந்து நிறைவு பெற்று விடுவோம். அதற்கு மேல நமக்கு அது தேவையே இல்லைன்ற ஒரு அதாவது அந்த விரக்தி நிலை வந்து ஏற்பட்டுவிடும். அதன் மேல ஒரு வெறுப்பே வந்துரும் இல்லையா? பௌதீக முயற்சிகள் எதுவா இருந்தாலுமே இப்ப சம்பாதிக்கின்றோம் கடைசி வரைக்கும் சம்பாதிச்சுட்டே தான் இருக்கும் இல்லையா? ஆனா ஒரு காலகட்டம் வரும்போது நம்ம ஓய்வு எடுக்கணும்ன்ற அந்த மனசும் வந்து நமக்கு சொல்லும். போருமே இந்த அளவு சம்பாரிச்சது. எஸ், நமக்கு வந்து இந்த தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனசு இந்த ஒரு பர்ட்டிகுலர் உணவு வகை வந்து டெய்லி நம்ம வந்து உணவுல சேர்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த உணவு வகை வந்து நமக்கு பிடிக்காமலே போயிடும் இல்லையா? எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடும் பொழுதுதான் அது ரொட்டேஷன் பேசிஸ்ல நமக்கு அது வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். டெய்லி ஒரே விதமான சாப்பாடை நம்மளால சாப்பிட முடியுமா? அது மேல நமக்கு விரக்தி தான் வரும். எல்லா பௌதீக செயல்களும் இப்படிதான். சோ எல்லாத்துக்குமே முதலும் முடிவும் இங்கே கண்டிப்பாக உண்டு. ஆரம்பத்துல நமக்கு அது வந்து மகிழ்ச்சி அடைப்பதாக இருக்கும். ஆனால் இறுதியில வந்து அதுல வந்து நமக்கு வந்து விஷத்தை போன்ற ஒரு ஃபீலிங் தான் நமக்கு ஏற்படும். அதன் மேல வெறுப்பே வெறுப்பே வந்துரும். சோ அப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து சுகம் வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் 39 ஸ்லோகம் வந்து வந்து பாத்தீங்கன்னா, தன்னுணர்வை காண இயலாது. இது இன்னும் வர்ஸ்டான ஒரு சுச்சுவேஷன். தான் யார் என்பதை உணர முடியாத அத்தகைய ஒரு நிலை அப்படின்னா, இந்த ஆத்மா மகாமாயையில வந்து ஃபுல்லா கட்டுப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது. எல்லா செயல்களுமே பலன் நோக்கு செயல்களாக தான் இருக்கும். ஆரம்பம் முதல் இறுதி வரை வந்து மயக்கத்திலே இருக்கின்றது. உற்சாகம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் இல்லையா? ஒருத்தர் குடி போதையில் இருக்காங்கன்னா, குடிச்சிட்டு அந்த போதை தெளியல வரைக்குமே அவர் வந்து எந்த ஒரு சொர்க்கலோகத்துல இருக்கிற மாதிரிதான் இருக்கும் அவருக்கு. ஆனா போதை தெரிஞ்ச பிறகு மீண்டும் ஒரு நார்மலுக்கு வந்துட்டு நார்மலா இருக்க ஆரம்பிப்பாங்க. சோ அப்படிப்பட்ட சுகம் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ இப்ப இந்த இத்தனை ஸ்லோகங்களையுமே உங்களை நீங்க எவாலுவேஷன் பண்ணிக்கினீங்க. யாரெல்லாம் 18க்கு ஏன்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு 3 மார்க், ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு 2 மார்க், தாம்சிக்ல இருக்கிறவங்களுக்கு 1 மார்க். சோ யாரெல்லாமே இந்த 6 கேள்விகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த 6 நிலைகளை நாம பார்த்தோம். சோ 6 × 3 இருந்தா 18 கிட்ட இருக்கிறவங்க வந்து சத்துவத்துல இருக்காங்கன்ற அர்த்தம். 12 கிட்ட இருக்கிற மார்க் எடுத்திருந்தாக்கா அவங்க ரஜோகுணத்துல இருக்காங்கன்ற அர்த்தம். அதாவது ஒரே ஒரு மார்க் எல்லாத்துலயும் எடுத்தவங்க வந்து எதெல்லாம் தாம்சிக்குன்னு நம்ம வந்ததோ அது 1 மார்க். 6 கிட்ட இருந்தா அவங்க வந்து தாம்சிக் நேச்சர்ல இருக்காங்கன்றது அர்த்தம். எஸ், இதெல்லாம் பார்த்துட்டோம். எஸ் 41 வாசிங்க மாதாஜி. 41 41 42 43 44. ஆ. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. वासुदेव माताजी. வாசிங்க வாசிங்க. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्दव कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः
शमो तमस्तव सौषं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम् शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे साप्यपलायनं दानम् ईश्वरपावश्च शास्त्रं कर्म स्वभावजम् कृषि कोरस्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म सूत्रयस्यापि स्वभावजं हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 4 ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்க போகின்றோம் என்றால், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து என்ன சொல்கின்றது என்றால், இந்த பொருள் உலகம் 3 குணங்களால் ஆனது இல்லையா? இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு ஆசிரமங்கள், வர்ணங்கள் என்னன்னு நம்ம படிச்சிட்டோம் இல்லையா? வர்ணங்கள் வந்து பிராமணா, அதுக்கப்புறம் வந்து சத்ரியா, வைஷ்யா, அதுக்கப்புறம் சூத்ரா இல்லையா? இது வந்து வர்ணங்கள், அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி. ஆசிரமங்கள் என்பது வந்து எல்லாருக்கும் காமனானது. சோ ஒரு உயிர் வாழி கலியுகத்துல வந்து 100 ஆண்டுகள் வாழுகின்றான் மேக்சிமம் இல்லையா? அதுதான் ஆயுட்காலமே. அத வந்து 4 பாகங்களாக பிரிக்கும் பொழுது முதல் 25 ஆண்டுகள் வந்து பிரம்மச்சரியம், இரண்டாவது வந்து 25 ஆண்டுகள் கிரகஸ்தன், மூன்றாவது வனப்பிரஸ்தன், நான்காவது வந்து சந்நியாசம். சோ இந்த சந்நியாசம் முறையில 4 ஆசிரமங்களை பற்றி நாம இங்கே பார்க்க போகின்றோம். சோ அமைதி, அதாவது பிராமணன் பத்தி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பிராமணன் வந்து இந்த ஆசிரமங்கள் முறையில எவ்வாறு தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்வான், அவனுக்கு எந்த எந்த எல்லா 4 விதமான அந்த ஸ்டேஜஸும் அவனுக்கு அப்ளிகபிள். முதல் 25 ஆண்டுகள் அவனை வந்து பிரம்மச்சரியத்தை பூண வேண்டும். அடுத்து வந்து கிரகஸ்தன், அடுத்து வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் சந்நியாசம். இந்த 4 நிலைகளுமே அவனுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. சோ அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கும் என்றால், அமைதியாக இருக்கக்கூடிய தன்மையை அவன் பெறுவான். சுய கட்டுப்பாடு என்பது அவனிடத்தில் உண்டு. தவங்கள், அதாவது உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இது எல்லாமே அவனிடத்தில் உண்டு. தூய்மையாக இருத்தல், புற தூய்மை அகத்தூய்மை ரெண்டுமே இருக்கணும். ஆக்சுவலி சகிப்புத்தன்மை, இதுதான் மெயின் குவாலிட்டியே. டாலரன்ஸ் இல்லையா? நேர்மையாக இருத்தல், அறிவு, அதாவது இன்டெலிஜென்ஸ், சோ பகுத்தறிவு, நுண்ணறிவும் இருக்கணும். ஆத்தீகம் என்றால் தெய்வீகம், ஸ்பிரிச்சுவல் நேச்சரும் அவன்கிட்ட இருக்கணும். இத்தனையுமே வந்து பிராமணர்கள் வந்து செயல்படுகின்றார்கள். இது ஆசிரமங்கள். ஃபர்ஸ்ட் ஆசிரமம் வந்து பிராமணிக்கல் ஆசிரமம் இல்லையா? பிராமணிக்கல் நேச்சர், பிராமணிக்க வர்ணத்துல வந்து அவன் இந்த 4 விதமான நிலைகள், 4 விதமான ஆசிரமங்கள்ல அவன் எவ்வாறு செயல்படுவான் என்பதை பற்றி இங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் சத்திரியன், அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அவன் வந்து சத்திரியன் என்றால் பேசிக்கலி அவன் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 25 ஆண்டுகள் குருகுலத்துல வந்து பயிலுவான். அதுக்கப்புறம் வந்து கிரகஸ்தனாயி, அதுக்கப்புறம் வந்து 50 ஆண்டு காலம் வரைக்கும் அரசாண்ட பிறகு தன்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடம் சூட்டிவிட்டு வனப்பிரஸ்தன் ஆகின்றான். சோ இதுதான் வந்து ஒரு சத்திரியனுடைய இது. சோ அவனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும்னாக்க, சூரத்தனம், எதையுமே வந்து வீரம் கொண்டு நெஞ்சுரம் கொண்டு செயல்படுத்தணும்னு நினைப்பான். அவனுக்கு உடல் பலம், மனபலம் எல்லாமே உண்டு, உறுதி. சோ வளமை, செழிப்பாக ஒரு வாழ்க்கையை பெற்றவனாக இருப்பான். போரில் வந்து தைரியத்தை வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்துவான். அடுத்தவர்களுக்கு தானங்களை வழங்குவான். ஆளும் தன்மை, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன், இதுல வந்து அவன் வந்து நிலைத்திருப்பான். இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் தான் வந்து சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறக்கக்கூடிய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து இங்கே பார்க்கின்றோம். நெக்ஸ்ட் விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம், இது எல்லாமே வந்து வைசியர்களது. அடுத்து வந்து உழைப்போர்கள் வந்து சூத்திரர்கள். மற்றவர்களுக்கு தொண்டு புரிவதற்காகவே அவர்கள் இருப்பவர்கள் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். எஸ் 46 வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा स्वे स्वे कर्मणि अभिरत 46 माताजी 46 यदा प्रवृत्तिर्भूतानां येन सर्वं हितं तदं स्वकर्मणा तम् अभ्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्णा. இந்த 4 விதமான சமுதாய பிரிவை வந்து பகவான் படைத்தார். ஆல்ரெடி நம்ம இதை வந்து 5th 6th சாப்டர்ஸ்ல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? சோ எல்லா உயிர் வாழிகளுமே யாரிடமிருந்து தோன்றுகின்றது? அந்த இறைவனிடம் இருந்துதான், எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்துதான் தோன்றுகின்றது. சோ யார் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார்? அவர்தான் நீக்கமற தோன்றாத அருவமாக எல்லா இடமும் இருக்கின்றார். உருவமாகவும் வந்து சில இடங்களில் வந்து நம்மளால காணவும் படுகின்றது. அந்த இறைவனை வந்து, அப்படிப்பட்ட இறைவனை நாம வந்து யார் ஒருவர் தனது சொந்த கடமையை செய்வதால்,
அதாவது பிராமணனாக இருந்து கொண்டு, அதே மாதிரி சத்திரியனாக இருந்து கொண்டு, வைசியனாக இருந்து கொண்டு, சூத்ரனாக இருந்து கொண்டு தன்னுடைய கடமைகளை செய்து இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை வந்து வழிபட்டு அப்படிப்பட்ட மனிதன் வந்து பக்குவத்தை அடைய முடியும் என்று சொல்லியிருக்காங்க. சூத்ரன் உழைக்கக்கூடிய தன்மை, ஆனாலும் பகவான இறையருளை அவன் பெற்றான் என்றால் அவனுடைய கடமைகளை அவன் செவ்வனை செய்கின்றான். இறை அருளை அவன் பெறும் பொழுது அவன் என்ன செய்யணும், பகவானை பற்றி என்ன புரிந்துக்கணுமோ அது எல்லாமே அவனுக்கு வந்து தெரிய வரும். சோ இங்க பிராமண சத்திரிய வைசிய அந்த டிஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. அவரவர்களுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது அதனால் வந்து பகவான் மீது பக்தி அவர்கள் செலுத்தினார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள் வந்து பக்குவ நிலையை வந்து அடைகிறார்கள். 47 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மா ஸ்வநிஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஸ்வதர்மம் என்பது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. பரதர்மா என்றால் இன்னொருத்தருடைய கடமைகள், அதாவது தன்னுடைய கடமை தவிர்த்து எல்லாமே அவர்களுக்கு கடமையாக தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை. இங்க அர்ஜுனன் கூட வந்து தன்னுடைய கடமை வந்து போர் புரியறது இல்லையா, அதை தவிர்த்து அவன் சந்நியாசம் போறேன், அதுக்கப்புறம் தியாகம் செய்யறேன், இல்லைன்னா அவங்களால கொல்லப்படுவது சிறந்தது, இப்படி எல்லாம் தான் அவன் முதன்மையான சாப்டர்ஸ்ல எல்லாம் சொல்லிட்டு வந்தான் இல்லையா. சோ மற்றவர் பரதர்மா ஆல்ரெடி நீங்க 5th சாப்டர்ல 6 விதமான தர்மங்களை பற்றி நாம படிச்சிருக்கோம். பரோதர்மா, பரதர்மா, விதர்மா, அதுக்கப்புறம் வந்து அதாவது உபதர்மா, இது எல்லாமே நம்ம படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா. சோ மற்றவரது கடமை ஏற்று அதை நம்ம நல்ல பக்குவமாக செய்வதை விட நம்மளுடைய கடமையை நாம செய்து அதனால் அழிவுறுவதே பரவாயில்லை. பகவான் என்ன சொல்றார், நம்ம கடமையில வந்து எல்லா செயல்களிலுமே ஒரு குற்றம் உண்டு இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பிறருடைய கடமை செய்து அதுல நம்ம வந்து பக்குவம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கடமையை நம்ம செய்யாம போனா கண்டிப்பா அதனுடைய பாவ விளைவுகள் எல்லாம் நமக்கு தான் வந்து சேரும். அதனால எப்பொழுதுமே நம் கடமையை மட்டும் நாம ஃபர்ஸ்ட் செவ்வனே செய்ய வேண்டும். சோ தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப நம்மளுடைய நேச்சர், அதாவது நம்மளுடைய குணாதிசயத்திற்கு ஏற்ப நம்ம எந்த சுபாவத்தை ஏற்றிருக்கின்றோமோ நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்ப நம்ம வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்பது கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்ட செயல்கள் வந்து பாவ விளைவுகளால் என்றைக்குமே பாதிக்கப்படுவது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நீதிபதியாக இருப்பவர் வந்து அடுத்தவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. அதனால ஒருத்தருடைய உயிர் கொள்வதற்கு நாம் ஒரு காரணமா ஆயிட்டோம்னு அவர் எப்பயாவது ஃபீல் பண்ணணுமா? கண்டிப்பா கிடையாது. அது அவருடைய தர்மம். சோ டாக்டர் கூட வந்து ஒரு உயிர் வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷன்ல வரும்பொழுது அவருடைய விடாமுயற்சி, அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாம் உபயோகப்படுத்தி அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு அவர் வந்து பிரயத்தனப்படுகின்றார். காப்பாற்றப்பட்டால் அவர் வந்து அவருடைய கடமையை அவர் வந்து செய்தார். காப்பாற்றப்படவில்லை என்றாலுமே அவருடைய கடமையை அவர் செய்தார். ஆனா அந்த முயற்சி வந்து செய்யும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் என்ன வழி கொடுத்திருக்காரோ அவதான் செய்ய முடியும். அதனாலதான் நம்ம டாக்டர் இதெல்லாம் வந்து போகும்பொழுது ஆபரேஷன் தியேட்டருக்கு எல்லாம் போகும்போது முன்னாடியே எழுதி வாங்கிப்பாங்க இல்லையா. சம்திங் ஹேப்பன்ஸ் இந்த ஆபரேஷன் வந்து நாங்க கேரண்டி கிடையாதுங்கிறது வந்து. ஏனென்றால் நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய பாகத்துல வந்து என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு நம்மளால வெளியில தெரியவே தெரியாது. உள்ளுக்குள்ள அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணும்போதுதான் அதை வந்து அவங்களால பார்க்க முடியும் இல்லையா. அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா குரங்கு, அதுக்கப்புறம் வந்து காக்கை எல்லாம் இருக்கு. சோ யார் இந்த மனத்துல வந்து ஏற முடியும் சொல்லுங்க? பெண் குயினால ஏற முடியுமா, இல்ல மீனால ஏற முடியுமா, இல்ல நாயால ஏற முடியுமா, யானையால ஏற முடியுமா? யானை அந்த மரத்தையே வேரோட புடுங்கி போட்டுரும், அது வேற கதை. சோ குரங்கால ஏற முடியும், காக்கையால ஏற முடியும். சோ அப்படி யாரால வந்து இதை ஏற முடியும் அப்படிங்கிற அந்த அந்த செயல்பாடுல வந்து ஈடுபடக்கூடியவர்கள் யாரால முடியும்னா இந்த 2 பேரால தான். மிச்சம் இருக்கிறவங்களால முடியாது. இது எல்லாமே அடுத்தவர்களுடைய கடமை ஆகிவிடும். இப்ப யானை வந்து மரத்து மேல ஏறணும்னு நினைக்கிறது வந்து அது ஒன் ஆஃப் இஸ் டியூட்டிஸே கிடையாது இல்லையா. சோ மரத்தை பிடுங்கி போடுறது வேணா அதுக்கு சுலபமாக அடையப்படும். ஆனா அது வந்து மரத்து மேல ஏற முடியாது. அது பிறருடைய கடமைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. 49 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ப்ருஹ நைஸ்கர்ம்ய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கிறது. அதே மாதிரி எந்த செயலிலுமே அதாவது பற்றுதலை, அதாவது பலன்கள் மேல் பற்றற்ற நிலையில் இருக்கிறது மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன்,
அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் என்ஜாய்மெண்ட்டை வந்து அவங்க மேன்மையா கருதாமல் அதை வந்து துறக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அத்தகைய பக்குவத்தை அடைந்த ஒருத்தன் வந்து துறவை பயிற்சி செய்வதால், அதாவது சந்நியாசத்தை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சோ அவன் கர்ம பந்தனத்திலிருந்தே அவன் வந்து விடுதலை அடைகின்றான். அப்படின்னா அவன் லிபரேட்டட் மோடுக்கு செல்றான். அப்படி மோட்சத்தை அவன் வந்து அடைகின்றான் என்று சொல்லப்படுகின்றது. 54 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம பூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காஞ்சதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். ஹரே கிருஷ்ணா. அதாவது இவ்வாறு, அதாவது முந்தைய ஸ்லோகத்துல நம்ம பார்த்த மாதிரி அப்படிப்பட்ட பக்குவ நிலையை அடைந்த தெய்வீக தன்மையை பெற்றவன், நிலை பெற்றவன் உடனடியாக பரமதலத்துக்கு அவன் வந்து சேருகின்றான் இல்லையா? பரபிரம்மனை உணர ஆரம்பிக்கின்றான். சோ நாம யாரு, அதாவது பகவான் யாரு, நம்ம இருவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இவை எல்லாம் அவனால உணர முடியும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அப்போ அந்த சம்பந்தத்தை அவன் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல அவனுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதற்கு அவன் வருத்தப்படுவதே கிடையாது. எதையும் இந்த பிரபஞ்சத்துல அவன் அடைய வேண்டும் என்று நினைக்க ஆசை கொள்வதும் கிடையாது. எதை பகவான் கொடுக்கிறாரோ அதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை அவன் வந்து அடைகின்றான். எல்லா உயிர் வாழிகளிடத்திலுமே சமநோக்கோடு இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் அடைகின்றான். ஏனென்றால் எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம பேத பாவத்தை நம்மளால செய்ய முடியுமா? எஸ், நாம ஜாதியின் அடிப்படையிலோ எதனுடைய அடிப்படையிலுமே நாம யாருமே அவனுடைய சுபாவத்தின் அடிப்படையிலோ அவனுடைய குணாதிசயத்தின் அடிப்படையிலோ நாம் என்னைக்குமே பேதபாவத்தை நாம செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனும் அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கிறத வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை வந்து அடைகின்றான். சோ எவ்வாறு ஒருவர் இத்தகைய நிலையை வந்து இந்த நிலையை அடைகின்றார்களோ அவர்களால் வந்து பகவானுடைய தூய பக்தி தொண்டு செய்வதற்கான மார்க்கத்தை அவர்கள் அடைய பெறுகிறார்கள். 55 வாசிங்க மாதாஜி. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ க்யாத்வா விஷதே தத்தனந்தரம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அழகான வார்த்தை இல்லையா? சோ ஒருவர் பகவானை பற்றி புரிந்து கொள்ளணும்னாக்கா கண்டிப்பா நம்மளால பக்தி தொண்டுல போனா மட்டும்தான் அவரை வந்து உணர முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். பகவானே உள்ளுக்குள்ளிருந்து வழங்குவார். அவருடைய கருணை இருந்தா மட்டும்தான் அவரை பத்தி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். எல்லாமும் புரிந்து கொள்ள முடியாது, ஓரளவுக்கு தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சோ அப்படி அந்த ஓரளவுக்கு நம்மளால புரிந்து கொண்டோம் என்றாலும் கூட இறை அருள், அதாவது அந்த இறைவனுடைய எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால வந்து பகவானுடைய திருநாட்டை நம்மளால சேர முடியும். எஸ் எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்யாபாஸ்ரயக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. எஸ், அவ்யயம் என்றால் அழிவற்ற இடம் என்று பொருள் ஆக்சுவலி. சோ எல்லா விதமான செயல்களில் நம்ம எந்த பௌதீகத்துல இருந்து நம்ம என்னைக்காவது பிரிந்து போக முடியுமா? பௌதீக செயல்பாடுகள் நம்ம கண்டிப்பா செய்துதான் ஆகணும். ஆனால் எவ்வாறு செய்யணும்ன்றதை மட்டும் நம்ம புரிந்து கொண்டு எல்லாம் இறைவனை மையமாக வைத்து நாம செயல்பட வேண்டும். அப்பொழுது நமக்கு நல்மார்க்கமும் கிடைக்கின்றது. கர்ம பந்தனத்திலிருந்து நம்ம விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தையும் நம்ம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் சுயபுலன் திருப்திக்காக நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் கண்டிப்பாக நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாவாகவே நம்ம மாறிவிடுகின்றோம். சோ எனது தூய பக்தன், அதாவது பகவானுடைய தூய பக்தன் அவரது பாதுகாப்பின் கீழ் அவரது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அவன் அடைகின்றான் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சாஸ்வதம் அப்படின்னாலே நித்தியம் என்று பொருள் இல்லையா? சோ அங்கே சென்ற பிறகு மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட அழிவற்ற இடத்தை வந்து அத்தகைய பக்தன் வந்து அடைகின்றான். 58 வாசிங்க பாரு. மத் சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத்தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரௌயசி வினங்சசி. இப்போ அர்ஜுனருக்கு மீண்டும் வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார், இவ்வாறாக நீ என்னை பற்றிய உணர்வில், அதாவது எப்பொழுதுமே கிருஷ்ண உணர்வில் வந்து நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம், அதாவது பகவானுடைய கருணையால்
கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களங்களையுமே வந்து கடந்து விட முடியும் நாம. எஸ், அனைத்து செயல்களுமே பகவானை மையமாக வைத்து நாம் செயல்படும் பொழுது பகவானுடைய கருணையால் நாம வந்து இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நாம முன்னாடி போகின்றோம். ஆனால் அத்தகைய உணர்வு இன்றி, அதாவது கடவுள் உணர்வின்றி நாம் செயல்பட்டால் அப்படின்னா குவைட் ஆப்போசிட். வெறுமனே பௌதிக லாபத்திற்காக நம்ம ஒரு பதவி, அதுக்கப்புறம் பேராசையோட ஆஸ்திகள் பாஸ்திகள் எல்லாம் வரணும்னு நம்ம நினைக்கிறோம் பாரு. அப்படி செயல்படும் பொழுது கூடவே நமக்கு அகங்காரமும் வந்து வெளிப்படும். அப்ப அகங்காரத்தோடு வந்து நாம் செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு அழிவு என்பது நிச்சயம். அதேதான் வந்து அர்ஜுனருக்கும் பகவான் சொல்கின்றார். நீ அகங்காரத்தோடு செயல்பட்டால் பகவானுடைய பேச்சை, அதாவது என்னுடைய பேச்சை கேட்காமல், சொல்வதை கேட்காமல் நீ செயலாற்றினால் நீ அழிந்து விடுவாய் அப்படிங்கிறது வந்து பகவான் இங்கே சொல்கின்றார். 61 வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷோ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. எந்திரம் என்பது இந்த உடலை தான் நம்ம சொல்கின்றோம் இல்லையா? அதாவது ஜடசக்தியால் செய்யப்பட்ட எந்திரம் இது இல்லையா? சர்வபூதானி, அதாவது எந்திர ரூடானி மாயையா, அதாவது இந்த மாயையான உலகம் பௌதீக இயற்கையினால் பண்புகளால் ஆனதுதான், 24 பண்புகளால் ஆனதுதான் இந்த எந்திரம் என்பது இல்லையா? சோ இந்த செய்யப்பட்ட எந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளுடைய பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய முழுமுதற் கடவுள் வழி நடத்துகின்றார். He is only guiding us அப்படிங்கறது வந்து நாம ஒரு செயலில் வந்து ஆத்மா நினைக்குது செய்யணும்ட்டு, அதற்கு அப்ரூவல் கொடுத்து அந்த செயல்ல வந்து எடுத்துட்டு போகிறது யாரு? பகவான் தான். அது நம்மளுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அந்த செயல்பாடுகள் அமைகின்றது. சோ அத பர்மிஷன் சுப்ரீம் கண்ட்ரோலர் யாருன்னா அந்த பரம்பொருள் தான். சோ இந்த ஸ்லோகத்தில் நமக்கு வந்து அந்த மீனிங் வந்து நமக்கு நல்லா புரிஞ்சுக்கிறோம். ஐ எம் த கண்ட்ரோலர் அப்படின்னு சுப்ரீம் கண்ட்ரோலர் நிறைய இடத்துல சொல்றாரு இல்லையா பகவான்? சோ எதற்கு சொல்கின்றார்? உள்ள இருந்து அந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் நான் தான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ அந்த ஜீவன் வந்து செயலாற்றி கொண்டே இருக்கின்றது, ஒரு நிமிஷம் கூட ஓய்வு கிடையாது இல்லையா? சோ எப்பொழுதுமே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவன் வந்து இந்த ஆத்மா என்ன நினைக்கிறதோ அதுக்கு அப்ரூவல் கொடுத்து இந்த புலன்களையும் மனதையும் அறிவையும் உபயோகப்படுத்தி எல்லா செயல்களிலுமே ஈடுபடுத்தி விடுகின்றது. 62 வாசிங்க மாதாஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் ப்ராப்யசி சாஸ்வதம். அதாவது அவரிடம் முழுமையாக, அதாவது எல்லாம் வல்ல இறைவனிடம் நாம் எல்லாருமே சரணாகதி அடைய வேண்டும். அவரது கருணையால், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய்ன்னு சொல்லிட்டார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். நாம் அனைத்து செயல்பாடுகளையுமே செய்து பகவானின் பாதங்களில் வந்து சமர்ப்பித்து நாம நம்முடைய கடமைகளை செய்து கொண்டு செல்லும் பொழுது இறுதியில் வந்து பகவானிடத்தில் நாம கண்டிப்பாக சென்று சேருகின்றோம். சோ அவருடைய இடத்தை நாம அடைய முடியும் என்பது இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. 63 வாசிங்க. இதே தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யைதத்தசேஷேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் குய்யாத் குய்யதரம் இல்லையா? குய்யா, குய்யதரம், குய்யதமம், இந்த 3 நிலைகள். கான்பிடென்ஷியல், மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல். சோ கான்பிடென்ஷியல் என்பது ஆன்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வது. அதுக்கப்புறம் நாம் எல்லாருமே பகவானுடைய பின்ன பகுதிகள் என்று அறிந்து கொள்வது குய்யதரம். அவருக்கு எவ்வாறு சேவை புரிவது என்பதை தெரிந்து கொள்வது வந்து குய்யதமம். 3 நிலைகள், ரகசியத்தில் 3 நிலைகள் இல்லையா? சோ மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கி உள்ளேன்னு சொல்லிட்டார் பகவான். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, அதாவது எப்படி அசேன யதாச்சே ததா குரு, அதாவது எவ்வாறு நம்ம சிந்திக்க சொல்றார் அவர் வந்து, அதாவது கவனத்தோடு சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்யின்னு சொல்லிட்டார் அவர் வந்து. நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்யின்னு சொல்லிட்டார். இவ்வளவு அட்வைஸ்ன்னு சொன்ன அவர் வந்து நீ இதைதான் செய்யணும் அப்படின்ட்டு அவர் வந்து கம்பல்ஷன் பண்ணல. த ஃப்ரீடம் ஹாஸ் பின் கிவன். அந்த ஆத்மாவுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா ஒரு செலெக்ஷன் வந்து வந்த பிறகு உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் எல்லாம் பகவான் தான் வழங்குகின்றார். 65 வாசிங்க மாதாஜி. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே
प्रतिजाने प्रियो अस्मि मे எஸ் प्रियोऽसि எப்பொழுதும் मे எஸ் हरे कृष्ण எப்பொழுதும் இது வந்து நாம செய்ய வேண்டிய செயல் இதுதான். சோ இந்த ஜீவன் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பதே நித்திய பத்தர்களாக தான் நாம் எல்லாருமே பிறக்கின்றோம். இருள்மயமான இந்த உலோகத்துல ஃபர்ஸ்ட் பிரம்மா வந்து அவருடைய அதாவது கர்ப்போதயா விஷ்ணுடைய நாபிலிருந்து வந்தப்போ அவரை சுத்தி இருள் மட்டும்தான் இருந்தது என்று உணர்ந்தார். அந்த இருளை பார்த்து அவர் வந்து பகவான் மீது மனசிலேயே வந்து தியானங்கள் செய்ய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் வேதங்கள் எல்லாமே அவருடைய ஹிருதயத்திலிருந்து அவர் வந்து தெரிந்து கொண்டார். சோ அதனால எப்பொழுதுமே பகவானை பற்றி நினைத்து அவருக்கு பக்தனாகி அவரை வழிபட்டு நம்மளுடைய வணக்கங்களை அவர்களுக்கு நாம எப்பொழுதுமே சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது இறுதியில வந்து பகவானிடத்தில் நாம் சேர்கின்றோம் என்பதை வந்து வித்தவுட் டவுட் ஐயமில்லை அவர் வந்து சொல்லிட்டார். எனக்கு இதை நான் வந்து உனக்கு வந்து வாக்கு அளிக்கின்றேன் என்றார். ஏனென்றால் நீ என்னுடைய நண்பனும் பக்தனும் ஆயிற்றென்று. நாம் எல்லாரும் கூட நம்ம அர்ஜுனரை போல நாமளும் வந்து ஒரு நல்ல பக்தனாகவும் நண்பனாகவும் வந்து பகவானுக்கு நாம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல போனா அவரும் நமக்கு இதே மாதிரியான ஒரு ஒரு வாக்குறுதி தான் நமக்கு அந்த சத்தியத்தை தான் நமக்கு இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. சோ நாமளும் வந்து எப்பொழுதுமே பகவானுக்கு நம்மளுடைய பக்தி செலுத்தணும். அவ்வளவுதான். கேவல பக்தி அவ்வளவு செலுத்தினா போறோம். அதை தவிர்த்து வேற எதுவுமே அவர் எதிர்பார்க்கல நம்ம கிட்ட. எஸ் 66. हरे कृष्ण सर्वधर्मान् परित्यज्य मां एकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो மோட்சயிஷ்யாமி மா சூஷக. ஹரே கிருஷ்ண. அதாவது எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து அப்படின்னாக்கா இப்ப நிறைய தர்மங்கள் நம்ம படிச்சுட்டே வந்தோம் இல்லையா? பரா பரோ தர்மா, அதுக்கப்புறம் விதர்மா, அதுக்கப்புறம் வந்து உபதர்மா, சலதர்மா, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டே வந்திருக்கோம் இல்லையா? எல்லா தர்மம் ஞானத்தை அபிவிருத்தி செய்கிறது, கர்மத்தை அபிவிருத்தி செய்து கொள்வது, கர்ம நிஷ்காம கர்மயோகி ஆகிறது, பலன்கள் மேல் பற்றற்று செல்றது, இவை எல்லாவற்றையுமே நம்ம வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. கேவலம் வந்து நம்மள வந்து நம்ம பக்தியில வந்து பகவானை நாம செய்து கொண்டு சென்றாலே போறோம். அவருக்கு சரணாகதை அடைந்து நம்ம அவரை எண்ணி நம்ம வந்து எல்லா காரியங்களில் நாம் ஈடுபடும் பொழுது நமக்கு எல்லா பாவ விலைகளிலிருந்து அவர் நான் விடுவிக்கின்றேன்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா அர்ஜுனனுக்கு என்ன சொல்றார்? எழுந்து நீ போர் புரி. சோ எழுந்து உன்னுடைய கடமையை செய். அவ்வளவுதான். வேற எதுவுமே அவர் எதிர்பார்க்கல. அப்போ உனக்கு எல்லா பாவங்களும் அதனால வரக்கூடிய பாவத்தை பத்தி நீ எதுவும் நினைக்க வேண்டாம். சோ உன்னுடைய கர்மங்களை மட்டும் நீ செய். உன்னை நான் பாவங்களிலிருந்து விடுவிக்கின்றேன்னு சொல்றார். அனைத்து தர்மங்கள் என்றால் தர்மம் என்றால் என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். சோ நம்ம கடமைகளை எவ்வாறு செய்ய வேண்டும்? பற்றற்று செய்ய வேண்டும். எதன் மேல் பற்றற்று? பலன்கள் மேல் பற்றற்று. அவ்வாறு நம்ம எந்த பலன் மேலேயுமே நம்ம வந்து பற்றில்லாம இது எல்லாம் பகவானுக்காக செய்கின்றோம் என்று நினைத்து கொண்டு செய்யும் பொழுது நாம வந்து எந்த கர்ம பந்தனத்துக்கும் ஆட்கொள்வதே கிடையாது. சோ அதனால பகவானுடைய கருணையால வந்து நமக்கு விமோக்ஷனம், அதாவது எந்த கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தாம நம்ம வந்து அந்த அதாவது அவருடைய திருநாட்டிற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். 67 வாசிங்க. இதம் தேநாத பஷ்காய நா பக்தாய கதாச்சன நா சாசுஷ்ரூஷவே வாச்சியம் நச மாம் யோப்ய சூயதி. ஹரே அதாவது கிருஷ்ணா. இந்த ரகசிய ஞானம் இந்த 18 அத்தியாயங்கள்ல பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைத்தார் பகவத்கீதை. இந்த ரகசிய ஞானம் வந்து யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது என்பதையும் வந்து சொல்லியிருக்கார். ஆனா அப்படி நம்ம அதை மீறி அவங்களுக்கு சொன்னா கூட அவங்களுக்கு ஒன்றும் விளங்காது. அப்படிப்பட்டவர்கள் சில பேர் தர்க்கம் புரிபவர்கள், சில பேருக்கு அஞ்ஞானத்துல உழண்டு கொண்டிருப்பவர்கள், மாயையில் கட்டுப்பட்டிருப்பவர்கள் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம எந்த ஞானத்தையுமே போதிக்க முடியாது. அதுதான் இங்க சொல்றாரு. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கு, அதாவது வாக்கு தவம், உடல் தவம், மனத்தவம், இந்த மூன்றுமே இல்லாதவர்களுக்கு, வாய்மை இல்லாதவர்களுக்கு, அடுத்தவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காதவர்களுக்கு இல்லையா? தூய்மை, புற தூய்மை, அகை தூய்மை எதுவுமே இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு, பக்தி இல்லாதவர்களுக்கு, அது எல்லாமே இருந்தா கூட, அதாவது உடல் தூய்மை எல்லாம் இருந்தா கூட பக்தி மேல பெருசா ஈடுபாடு இருக்காது, நம்பிக்கை இருக்காது இல்லையா? சோ அப்படிப்பட்டவர்கள், பக்தி இல்லாதவர்கள், பக்தியை பற்றி தெரியும் ஆனா அவங்க வந்து பக்தி செய்ய மாட்டாங்க. சோ அது வந்து சோம்பேறித்தனத்தாலும் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள், பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்க்கோ, அதே மாதிரி என் மீது பொறாமை கொண்டவர்களுக்கு, பகவான் மீது யாருக்கு பொறாமை இருக்கும்?
அசுர இயல்புகள் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து பொறாமை இருக்கும். ஏனென்றால் அவர்கள் வந்து பகவானை விட வந்து மேன்மையானவர்கள் என்பது அவருடைய கருத்து. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து ஒருபொழுதும் இந்த ரகசிய ஞானத்தை வந்து உரைக்கப்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். 68 and 69 ரெண்டு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ய இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தி ஸ்வபிதாஷ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யத்ய சம்சயக ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்தின் மே பிரிய கிருத்தமக பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே Yes. கிருஷ்ணா. இந்த பரம 65, 68 and 69 ஸ்லோகங்கள் இதெல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள் ஆக்சுவலி. இந்த இப்ப பிரபுபாதா பிக்சரிங் இருக்கு. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு அவர் எவ்வளவு பெரிய தொண்டு செய்துட்டு போனார் இல்லையா? சோ மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் வந்து அங்க பக்தி என்பதே நம்மளுடைய கல்ச்சரே கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே வந்து இந்த பரம ரகசியத்தை வந்து எடுத்து சொன்னார். பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய தொண்டு உறுதிப்படுத்தப்படுகின்றது. சொல்றவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு வந்து தூய்மையான பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகின்றது. அவன் இறுதியில் நிச்சயமாக என்னுடன் திரும்பி வருகின்றான். நீங்க எல்லாம் கூட இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் முடிஞ்சு அட்வான்ஸ் கோர்சஸ் எல்லாம் படிச்சு பக்தி சாஸ்திரி டிகிரி வாங்கி 4 பேருக்கு இந்த பகவத்கீதை நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா பகவானுடைய திருத்தொண்டு என்பது உங்களுக்கு உத்தரவாதம் ஆகின்றது. சோ அந்த புண்ணிய காரியத்தில் நீங்க எல்லாருமே ஈடுபடணும்ன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள் உங்க எல்லாருக்குமே. சோ பரம ரகசியம் இது. இதை வந்து அடுத்தவர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய விதத்துல வந்து நாம் எடுத்துரைக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய பக்தி தொண்டே வந்து உறுதி அளிக்கப்படுகின்றது. கடைசி வரைக்குமே பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து அவர்கள் பெறுகிறார்கள். இறுதியில வந்து பகவானை வந்து சேர்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவனை விட அப்படிப்பட்ட பக்தனை விட பகவானுக்கு பிரியமான தொண்டன் இந்த பிரபஞ்சத்தில் வேறு யாருமே இல்லை. அது அவனுக்கு அப்பால் வேறு யாருமே அந்த மாதிரி ஆகவும் முடியாது அப்படிங்கிறதையும் வந்து அவ்வாறு அவனை விட பிரியமானவன் யாரும் ஆகவும் முடியாது என்று சொல்லிட்டார். சோ பிரபுபாதர் வந்து பகவானுக்கு ஒரு பிரியமான ஒரு தொண்டன் இல்லையா? சோ அவரை விட ஒரு பிரியமான தொண்டன் வேற யாருமே கிடையாது என்பதை நாம இந்த 2 ஸ்லோகத்துல இருந்து நம்ம புரிந்து கொள்கின்றோம். 70 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்யேஷதே இமம் தர்மியம் சம்வாதம் அவயோக ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கிருஷ்ண அர்ஜுனருடைய இடையில மகாத்மாக்களுக்கு இடையில நடந்த உரையாடலை வந்து யார் ஒருவன் கற்கின்றானோ அப்படின்னா அவன் தனது அறிவால் பகவானை வந்து பக்தியில் இணைகின்றான் என்று பொருள். சோ அவன் தனது அறிவால் என்னை வழிபடுகின்றான் என்று நான் அறிவிக்கின்றேன் பகவான். அப்படின்னா அவனுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பக்தியில போகிறதுக்கான இன்டெலிஜென்ஸ், அவரை பற்றி உணர்வதற்கான அந்த அறிவு என்பது பகவான் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்தே வழங்குகின்றார். சோ பகவத்கீதையை நாம யார் நன்னா படிக்கின்றாங்களோ அவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு உத்தரவாதமும் உண்டு. அதோட பகவானை வந்து அந்த ரூபத்துல வந்து அவர்கள் சேவிக்கின்றார்கள். அந்த புத்தி என்ற ரூபத்துல வந்து அவர்கள் அந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளும் போது அந்த ரூபத்தில் பகவானை அவர்கள் சேவிக்கின்றார்கள் என்று பகவான் இங்கே அறிவிக்கின்றார். எஸ் 71 வாசிங்க மாதாஜி. ஸ்ரத்தாவானனுசூயஷ்ச ஸ்ருணூயாத் அபியோ நரக சோபி முக்த சுபாங்க்லா லோகான் ப்ராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றினும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை இருக்கணும் பேசிக்கலி இல்லையா? ஸ்ரத்தாவன் என்றால் நம்பிக்கை. சோ பொறாமையின்றி, பேசிக்கலி அந்த குவாலிட்டி கண்டிப்பா நம்ம வந்து தவிர்க்கணும். எந்த குவாலிட்டி இருந்தாலுமே நம்ம ஈஸியா வெளியே வந்துடலாம். ஆனா பொறாமை இருந்தா கண்டிப்பா வெளியே வரவே முடியாது. சோ இதனை யார் ஒருவனிடம் கேட்கின்றானோ சோ கேட்கும் விதமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? சோ என்ன பகவான் எல்லா இடத்துலயும் என்னிடம் சரணடை, இது எப்ப பாரு சொல்லிட்டே இருக்காருன்னு நம்ம நினைக்க கூடாது இல்லையா? சோ சரணடைவதால் யாருக்கு நன்மை? நமக்கு தான் நன்மை. அதை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ வழி மட்டும்தான் அவர் காட்டுவார். அந்த வழியை நாம வந்து பின்பற்ற வேண்டும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். சோ பகவானை ஏன்னா அவருக்கு மேல இருக்கக்கூடிய உயர்ந்த அத்தாரிட்டி வேற யாருமே கிடையாது. இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி. அனாதியானவர், பிறப்பற்றவர் இல்லையா? சோ அவரை விட பெரிய லெவல்ல யாருமே கிடையாது.
அதனால அவரை பத்தி அவரை தான் சொல்லிக்க முடியுமே ஒழிய நம்மளால சொல்ல முடியாது. we don't have that eligibility அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ளணும். சோ அவன் பாவ விலைகளிலிருந்து விடுபடுகின்றான். அதாவது இப்ப கேட்பவங்களுக்கும் சிரவணம் பண்றவங்களுக்கும் பகவானை பற்றியும் அவர் சொன்னதை பற்றியும் கேட்பவர்களுக்கு பாவ விமோக்ஷனமும் கிடைக்கின்றது இல்லையா? So அப்படிப்பட்டவர்கள் புண்ணியங்கள் நிறைந்த கிரகங்களுக்கும் அவர்கள் செல்லக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். சோ பகவானை சேவித்தால் அவருடைய லோகத்திற்கு செல்கிறார்கள். பிற தேவர்களை சேவித்தால் அந்த தேவர்களுடைய லோகத்திற்கு அவர்கள் சேர்கிறார்கள். எஸ் 73 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகஸ்மிருதிர்லப்தா பிரசாதான்மயாச்சுத சிதோஷ்மி கத சந்தேகः கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா. கரிஷ்யே வச்சனம் தவ, அதாவது அவர் வந்து ஃபுல்லா சரணாகதி அடைஞ்சிட்டார். தாங்கள் என்ன சொல்கின்றீர்களோ அதன்படி நடக்கின்றேன். கரிஷ்யே வச்சனம், பகவான் என்ன சொல்றாரோ அதை நான் செய்யறேன்னு சொல்லிடுறார். நான் செயல்படுகின்றேன். கரிஷ்யா என்றால் செயல்படுதல். சோ எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே இல்லையா, எனது மயக்கம் தற்பொழுது முழுமையாக நீங்கிவிட்டது. இதுக்கு மேல மயக்கம் வராது அர்ஜுனருக்கு. he has become more stabilized இல்லையா. தங்களது கருணையால் நான் இழந்த நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன் என்றார் ஆக்சுவலி. சோ பகவானுடைய கருணையால் தான் நமக்கு வந்து நினைவுகள் தப்பினாலும் நம்மளால ஈஸியா வெளியில வர முடியும் இல்லையா. மறதி என்பதும் உண்டு, நமக்கு ஞாபக சக்தியும் உண்டு. இரண்டுமே வழங்கி இருக்கின்றார் பகவான் இல்லையா. சோ நினைவு நிலை தப்பினாலும் நம்மள வந்து நல்ல வழியில எடுத்துட்டு வரவரும் அவர்தான். சோ எல்லா சந்தேகங்களிலிருந்து நான் விடுபட்டு இப்பொழுது உறுதியுடன் இருக்கின்றேன் இல்லையா. மன உறுதி. உங்களது உபதேசங்களின்படி செயல்பட நான் தயாராக உள்ளேன் என்று தன்னை அவன் சமர்ப்பித்துக் கொள்கின்றான். எஸ் 74 75 ரெண்டு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷனம் வியாச பிரசாதாத் ஸ்ருதவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா. இப்போ சஞ்சயன் வந்து முடிவு, இப்போ வந்து கன்க்ளூஷன் இல்லையா. சஞ்சயன் வந்து சொல்கின்றான், இவ்வாறாக கிருஷ்ண மற்றும் அர்ஜுனர் என்னும் இரு மகாத்மாக்கள் இடையில நடந்த உரையாடலை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரன் கிட்ட சொல்கின்றார். அந்த அற்புதமான விஷயங்களில் எனக்கு மயிர்கூச்சம், அதாவது மெய் சிலிர்த்து போகின்றார் அவர் வந்து ஏற்படுகின்றது. சோ வியாசதேவருடைய பிரசாதம் என்ன, அவருடைய திவ்ய திருஷ்டி இல்லையா, அதை வந்து சஞ்சயன் பெற்றான். சோ யோகங்களுடைய இறைவனான ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் தாமே நடத்திய இந்த ரகசிய உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைக்கின்றார் சஞ்சயன். எஸ் 76 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜன் சம்ஸ்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் திருஷ்யாமி ச முகுர்முகுஹு. இவ்வாறாக கிருஷ்ண அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான உரையாடலை அவர் வந்து மீண்டும் மீண்டும் சம்ஸ்ருத்யா மீண்டும் மீண்டும் அதை வந்து நினைக்க அவருக்கு ஒவ்வொரு கணமும் வந்து அவருக்கு உணர்ச்சி வசப்படுகின்றார். நான் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன்றார். சோ அந்த உரையாடல் அவ்வளவு அற்புதமானதாக இருந்ததாக சஞ்சயனுடைய அந்த விளக்க உரையிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. எஸ் 78 லாஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி வாசிடுங்க. ஹரே கிருஷ்ணா. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஷரீர் விஜயோ பூதிர் திருவானேதிர் மதிர் மம. மாதாஜி எல்லாரையும் சொல்லுங்க. ஆமா, எத்ர யோகே எல்லாரும் சொல்லுங்க, அன்மியூட் பண்ணிட்டு. எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யர்த்த பார்த்தோ தனுர்தரஹ. வாசிங்க எல்லாரும். தத்ர ஷரீர் விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மமஹ. எஸ் எல்லாரும் வாசிங்க ஒரு வாட்டி. எல்லாரும் சொல்லுங்க. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ண யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதி த்ருவா நீதிர் மதிர் மம. எஸ் நீங்க முடிச்சிருங்க. தத்சவிதுர் தத்சதிதி
श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे कृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टादशोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. ஹரே So, கிருஷ்ணா எங்கெல்லாம் யோகங்களுடைய இறைவனான ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கின்றாரோ, எங்கெல்லாம் சிறந்த வில்லாளியான அந்த விஜயன் இருக்கின்றானோ, அங்கெல்லாம் நிச்சயமாக அசாதாரணமான வெற்றியும் செல்வமும் நியாயமும் எல்லாம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் என்று சஞ்சயன் சொல்கின்றார். செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் இல்லையா? there should be நியாயம் இருக்கணும் எந்த ஒரு செயலிலுமே. தர்மம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு பண்பாடு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கும்ன்றது சஞ்சயனுடைய அபிப்பிராயமாக இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ இந்த ஒரு ஸ்லோகத்தோட நம்மளுடைய இன்னைக்கான கிளாஸ் நிறைவடைகின்றது. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. உங்களை மீண்டும் அட்வான்ஸ் கிளாஸ்ல சந்திப்போம். மண்டே எல்லாருமே தவறாம 7 மணிக்கு சதாச்சார் கிளாஸ்ல நீங்க எல்லாருமே கலந்து கொள்ளணும். லலிதா மாதாஜி எடுப்பாங்க. டியூஸ்டே வெட்னஸ்டே தர்ஸ்டே உங்களுக்கு கிளாஸஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம். பிரிட்ஜ் க்ரோசஸ் கண்டினியூஷனா இருந்துட்டீங்கன்னா ஃப்ரைடே தர்ஸ்டே 5 மணிக்கு உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கு. அட்வான்ஸ் கிளாஸ் பக்தி சாஸ்திரியில யாரெல்லாம் என்ரோல் பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சுகன்யா மாதாஜி கிளாஸுக்கு செல்ல வேண்டியிருக்கும். குவிஸ் எல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நம்ம பாலாஜி பிரபு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. சர்டிபிகேட் எடுத்துக்கணும். சீரியஸ் ஸ்டடி பண்றவங்க கண்டிப்பா சர்டிபிகேட் எடுக்கணும். ஸோ அதனால 1 ரவுண்ட் ஆஃப் ஜபம் கண்டிப்பா பண்ணணும் ஃபார் லெவல் 2 கிளாஸஸ்க்கு. ஸோ இதை மனசுல வச்சுட்டு யூ ப்ளீஸ் கண்டினியூ திஸ் கிளாஸஸ். பகவானுடைய இந்த இறை அருள் பிரயாணத்தை நீங்க இங்கே ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். ப்ளீஸ் கண்டினியூ. இதை இங்க நிப்பாட்ட வேண்டாம். எங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மார்க்கத்தை நீங்க எல்லாரும் பெறணும்ட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனிடம் நான் பிரார்த்தனைகளை செய்து கொள்கின்றேன். சோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.